வாழ்க்கை துணை நலன் 10 குறள்கள். குறள் 51. மனை தக்க மாண்புடையளாகித் தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. பொருள்: நற்பண்புகள் நிறைந்தவளாகவும் கணவனுடைய வருமானத்திற்கேற்ப குடும்பத்தை நடத்துபவளுமே சிறந்த வாழ்க்கை துணை ஆவாள். குறள் 52. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித் தாயினும் இல். பொருள்: ஒரு பெண்ணிடம் குடும்பத்திற்கு தேவையான நற்பண்புகள் இல்லையென்றால் அந்த வாழ்க்கை எவ்வளவு வசதியுடையதாக இருந்தாலும் சிறக்காது. குறள் 53. இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மாணாக்கடை. பொருள்: மனைவி நற்பண்பு உடையவளாக இருந்தால் ஒருவனிடம் இல்லாதது எதுவுமில்லை. அவள் நற்பண்பு இல்லாதவளாக இருந்தால் அவனிடம் இருப்பது எதுவுமே பயன் தராது. குறள் 54. பெண்ணின் பெரும் தக்க யாவுள கற்பென்னும் திண்மையுண்டாகப் பெறின். பொருள்: ஒரு பெண்ணிடம் கற்பு என்னும் மன உறுதி, அதாவது உறுதியான ஒழுக்கம் இருக்குமானால் அதைவிட பெருமைக்குரியது உலகில் வேறொன்றுமில்லை. குறள் 55. தெய்வம் தொழாழ கொழுநர் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. பொருள்: வேறு தெய்வத்தை தொழாமல் தன் கணவனையே தெய்வமாகக் கருதி துயில் எழுபவள் மழை பெய்க என்று சொன்னால் மழை பெய்யும். அவளது சொல்லுக்கு அவ்வளவு வலிமை உண்டு. குறள் 56. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். பொருள்: தன்னையும் காத்து கொண்டு தன் கணவனையும் பேணி குடும்பத்தின் கௌரவத்தை காத்து கடமைகளில் சோர்வடையாமல் இருப்பவளே சிறந்த பெண். குறள் 57. சிறைகாக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. பொருள்: பெண்களை சிறை வைத்து பாதுகாப்பதில் எந்த பயனும் இல்லை. அவர்கள் தங்கள் மன உறுதியால் தங்களை காத்துக்கொள்வதே மேலானது. குறள் 58. பெற்றான் பெறின் பெறுவர் பெண்டிர் பெரும் சிறப்பு புத்தெளீர் வாழும் உலகு. பொருள்: கணவனை போற்றி வாழும் பெண்கள் மேலுலகில் தேவர்களால் மதிக்கப்படும் பெரும் சிறப்பினை பெறுவார்கள். குறள் 59. புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடை. பொருள்: புகழுக்குரிய இல்லறப் பண்பு இல்லாத கணவனுக்கு தன்னை இகழ்பவர்களுக்கு முன்னால் சிங்கத்தைப் போல நிமிர்ந்து நடக்கும் பெருமை இருக்காது. குறள் 60. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலன் நன்மக்கட் பேறு. பொருள்: இல்லறத்திற்கு மங்கலம் தருவது மனைவியின் நற்பண்பாகும். அந்த இல்லறத்திற்கு நல்ல அணிகலன் என்பது நல்ல பிள்ளைகளை பெறுவதாகும்.